ಎಲ್ಲವನ್ನ ಮನ್ನಿಸುವವಳು, ಎಲ್ಲವನ್ನ ಸಹಿಸಿಕೊಳ್ಳುವವಳು. ಸಹನೆಗೆ ಇನ್ನೊಂದು ಹೆಸರಿದ್ರೆ ಅದು ಅಮ್ಮ. ಅಂತಹ ಒಂದು ವಿಡಿಯೋ ಇವತ್ತಿನ ವೈರಲ್ ಸೆಗ್ಮೆಂಟ್ನಲ್ಲಿ. ஒரு முறை என்ன பாரம்மா, கடவுளின் கண்கள் நீ அம்மா, காவலிலும் போல் ஏதம்மா, உன் போல் அம்மா யாரம்மா. உன் விரல்களை பிடித்திடும் போது கிடைக்குதே பிரபஞ்சமே, தாயே உன் மடியில் இருந்தால் போதும் அம்மா. ஒரு முறை என்ன பாரம்மா தாயே, தாய்மையின் உச்சம் நீ அம்மா.